நைட்டு கிளாஸ்க்கே நான் டேக் பண்ணிடுறேன் நான். ஸோ தட் எல்லாரும் அதுல இருந்து பாத்துக்குவாங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணட்டும். எஸ், அட்வான்ஸ் லெவல் 2. எஸ், ஓகே. ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு. நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். நான் இப்போ அந்த இது பிடிஎஃப்ஸ் வந்து வாட்ஸ்அப். எஸ், okay, let me share the screen. So I think those who are going are very really blessed தான் நான் நினைப்பேன். ஸோ பகவானுடைய ஸ்தலத்திற்கு போகிறதுக்கு கூட நமக்கு வந்து புண்ணியங்கள் இருக்கணும். ஸோ வி ஷுட் ஹாவ் சம்திங் டு ரீச் அவுட் தேர் அப்படிங்கிறதுக்கு. ஸோ அதுக்கான மார்க்கம் நமக்கு பகவான் கொடுத்துருக்காருனாக்கா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது. I think Radhika, you can give the experience how you had it in the Mayapur Yatra. Prabhu did a very wonderful job in his organizing and all na. So explain that. நீங்க பிரபுவோட போய் போனீங்கன்னு வெச்சுக்கோங்களேன், you will see நீங்க கிளாஸ் எங்கயாவது செஷன்ல பாக்கும்போது இவ்வளவு ஸ்ட்ரிக்ட்டா இருக்காரேன்னு நினைக்கலாம். அங்க அவரோட நீங்க டைரக்டா இன்டராக்ட் பண்ணும்போது அவ்வளவு சாஃப்டான பர்சன்ன்றது நினைப்பீங்க நீங்க. He is a very humble person. You should have that association actually. Yes. அது ஒண்டி இல்லாம நாமினிஸ்டா பிரபு வந்து ரெண்டு விஷயம் நான் பர்சனலா அப்சர்வ் பண்ணேன். ஒண்ணு வந்து எதுல எல்லாம் நம்மள இன்வால்வ் பண்ணாரோ அதே பஸ், அவரு அதே வண்டி, அதே சாப்பாடு தான் சாப்பிட்டாரு, நம்மளோட உட்காந்துதான் சாப்பிட்டாரு. ஸோ நம்ம எல்லாம் பார்ப்போம்ல யூஸ்வலா சீனியர்ஸ் சன்னியாசிஸ்னா தண்ணி ட்ரீட்மெண்ட் அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஸோ அந்த லெவலுக்கு வந்து ரொம்ப எக்ஸால்டட் பர்சன். அந்த மாதிரி அவங்களோட நம்ம அசோசியேட் பண்ணாலே வந்து ரொம்ப பிளெஸ்ட்னு சொல்லலாம். ஒரே ஒரு சின்ன 1 minute எடுத்துக்கிறேன் மேம். ஜஸ்ட் இல்ல நீ you can give. I want to give your experience only. Give that. Then only they will also get inspired for going. இல்லையா? So ஏன் சொல்றேன்னா இப்போ வந்து 2-3 இன்சிடென்ட் பார்த்தேன். ரொம்ப கூட நான் அவரோட இன்டராக்ட் பண்ணது இல்லை. இப்போ பண்றோம் ஏன்னா இப்போ அட்வான்ஸ் லெவல்ல இருக்கிறதால. பட் அதுக்கு முன்னாடி ஜென்ரலி ரொம்ப இன்டராக்ட் பண்ணதே இல்லைன்னா. ஆனா அங்க வந்து எப்படின்னா ஒரு நிறைய பேர், ஒரு 150 பேர் இருக்கும். சாண்டிங் வந்து எப்ப வேணா பண்ணலான்னு. நாங்க ஸ்ரீனிவாசா மட்டுக்கு போயிருந்தோம். அப்போ ஒரு இன்சிடென்ட் என்ன நடந்துச்சுன்னா, அவர் இன்னொரு சைட்ல இருந்தாரு டோட்டலி. ஏன்னா அவர் மெயினா அவங்க எல்லாம் அந்த கதை காலாச்சோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நடந்துட்டு இருக்கச்சு அங்க இருந்தாரு. நாங்க வந்து இந்த சைட்ல இருந்தேன், இந்த கார்னர்ல உட்காந்து. ஆல்ரெடி டயர்ட் ஆயிடுச்சு மத்தியானம். அப்போ கரெக்டா வந்து ஒருத்தங்க, என்னோட வாய்ஸ் தான் உங்களுக்கு தெரியும், எனக்கு பருபுருன்னு இருக்கும். சோ ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு இருக்கச்சே பக்கத்துல ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்க இப்படி கத்தி சொல்றீங்களே எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே இல்லாம ஒரு மூலையில போய் உட்காந்தேன். சரி என்னடா ஜபம் கூட சொல்ல முடியல அப்படின்னு ஒரு செகண்ட் ரொம்ப பெருசா திங்க் பண்ணல. ரொம்ப நேரம் ஆச்சு. ஒரு 10 நிமிஷம் அப்புறம் அவர் அந்த சைட் வந்துட்டு என்ன கூப்பிட்டு, ராதிகா நீ மேல போய், ஏன்னா அவர் கேட்க சான்ஸே இல்லை, எனக்கு ஹியூஜ் ஹால், நீ மேல போய் ஜபம் சொல்லு, ஸ்ரீனிவாச அங்கம் அவரோட ரூம், அதுக்குள்ள நம்ம என்டர் பண்ணிட்டு வந்துடலாம், பட் அங்க போய் உட்காரலான்றதெல்லாம் எனக்கு தெரியாது, போய் அங்க போய் சொல்லு, உனக்கு டிஸ்டர்பன்ஸே இருக்காது அப்படின்னு. நானே எனக்கே புரியல அவர் எப்படி சொன்னாரு, ஏன் சொன்னாருன்றது. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அங்க ஜபமும் பண்றதும் அவர் பார்க்கல, இதையும் நான் யாருக்கிட்டையும் சொல்லல. சரி நான் போய் ஒரு கார்னர்ல உட்காந்தேன். சரின்னு மேல போயிட்டு அங்க பார்த்தா அங்க குளு குளுன்னு ஃபேனு, கம்ஃபர்டபுள், அவ்வளவு நல்லா இருந்துச்சு. அந்த ஜபம் சொல்லி முடிக்கிற வரைக்கும் யாருமே உள்ள வரல. அது முடிச்ச உடனே எல்லாருமே வந்தாங்க. சோ ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரி எக்ஸால்டட் டிவோட்டீஸோட நம்ம இன்டராக்ட் பண்ற சான்ஸ் வந்து ரொம்ப ரேர். ஏன்னா இவங்க எல்லாம் வந்து ரொம்ப, ஏன்னா அவங்களோட லைஃபே ஐஐடி படிச்சு கூட நம்ம எல்லாம் ஒரு 16 ரவுண்ட்ஸ் பண்றதுக்கே அவ்வளோ யோசிக்கிறோம். நம்ம பண்ணணுமா, நம்மளுக்கு டைம் இல்ல, நம்ம டொனேட் பண்ணணும், பைசால கொடுக்கணும்னா கூட 50% விடுங்க, 1% கொடுக்கணும்னா நம்ம எல்லாம் ரொம்ப யோசிக்கிறோம். நான் என்னையும் சேர்த்துதான் சொல்றேன். சோ ஆனா இவரெல்லாம் எடுத்தீங்கன்னா சம்பளம் கூட வாங்க மாட்டாரு, பேங்க் அக்கௌண்ட் கூட இல்ல. சோ எல்லாமே இஸ்கானுக்கு. அண்ட் நல்ல ஃபேமிலில இருந்து ஐஐடில பிறந்து வளர்ந்து, அண்ட் ஃப்ளோர்ல நம்ம எல்லாம் ஒரு 2 மினிட்ஸ் கீழே உட்காரணும்னா கூட ரொம்ப வெகு பண்றோம்னு இல்ல, நம்மளால பண்ண முடியல. இவர் வந்து பில்லோ கூட இல்லாம தரையில ஒரு சும்மா ஒரு போட்டு தூங்குறாரு. சோ இந்த லெவலுக்கு வந்து ஒருத்தரை பார்க்கணும்னா
நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் அதுவே நம்மள வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணிட்டோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி, ஏன்னா நம்ம முக்கால்வாசி பேர் இங்க இருக்கிறவங்க வந்து நம்ம இனிஷியேட்டிவ் இல்லை. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஒண்ணு. ரெண்டாவது, ப்ரோக்ராம்ஸ் ஆர் சோ வெல் டேக்கன் கேர். எதுவுமே வந்து நம்மள எதுலயுமே எக்கத்தாரம் பண்ற கான்செப்டே இல்லை. எதுவா எடுத்தாலும் ரொம்ப நல்லா ஆர்கனைஸ் பண்ணினாங்க. அங்க வந்து நான் எங்களுக்கு வந்து ஒரு 10 பஸ் அப்ராக்சிமேட்லி ஒரு 8-10 பஸ் ஆர்கனைஸ் ஆகும். கரெக்ட் டைமுக்கு வந்துடும். ஒரு பஸ்ல 30 பேர் ஏறிடுவோம். காலையில ஒரு பிளான் வந்து ஷெட்யூல் என்னன்னு முன்னாடியே கொடுத்துருவாரு. இப்பமே உங்களுக்கு மார்ச்லயே 15th அப்படி வந்துடும். அந்த ஷெட்யூல் படி கிளம்பி ஒரு இடத்துக்கு போயிட்டு டைமே நம்மலாம் இங்க ஓடணும் அங்க ஓடணும்னு இல்லை. ஒரு இடத்துல போயிட்டு நிம்மதியா கோயில் முடிச்சுட்டு ஒரு கதை, அந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி சொல்வாரு. அது அவர் இல்ல, அந்த லோக்கலா யார் ஸ்பெஷலிஸ்டும் அங்க. அண்ட் சாப்பாட்டுக்கு ஒரு குறையும் இல்லை. ஏன்னா அவ்வளோ நல்ல சாப்பாடு நம்ம எங்கேயுமே சாப்பிட்டது இல்லை. கல்யாணத்துல கூட சாப்பிட்டது இல்லை. அவ்வளோ எனர்ஜி ஃபுட். ஏன்னா நாங்க சாப்பிட்டது வந்து பன்னீர் எல்லாமே இருந்துச்சு. இன்ஃபேக்ட் ஒரு ஸ்வீட்டு, ஒரு ஜூஸ் இல்ல, ஒரு பட்டர் மில்க், அப்புறம் ஒரு ஃபுல் ரைஸ், அப்புறம் ஒரு சைட் டிஷ், இந்த மாதிரி தான் 3 வேளையும் சாப்பிட்டோம். அது ஃபுல்லாவே அவங்க தான் ஸ்பான்சர் பண்ணாங்க, நாங்க பே பண்ணல. அது ஒண்டி இல்லாம அதை சர்வ் பண்றவங்க கூட டிவோட்டிஸ் தான். ஸோ அவ்வளோ ஹைஜீனிக்கா ப்ரிப்பேர் பண்ணது. ஸோ டிவோட்டினா நம்மள மாதிரி இல்ல, ப்ராப்பரா சமைக்கிறது எல்லாமே வந்து அங்க இனிஷியேஷன் எடுத்த டிவோட்டிஸ் தான் பண்றாங்க. ஸோ அந்த லெவலுக்கு பியூர். அண்ட் அது சாப்பிட்டா டயர்டே ஆகல. நாங்க இன்ஃபேக்ட் சில தடவை 6 மணில இருந்து நாங்க முடிச்சுட்டு 2 மணி அப்படிதான் வருவோம். சாப்பிட்டுட்டு உடனே 4 மணிக்கு ஒரு கம்பல்சரி இல்ல, பட் 4 to 6 ஒரு 2 hour ஆர்கனைஸ் பண்ணுவாரு. ஏதாவது சில்ட்ரன் அங்க இருக்கிற குருக்குள் பசங்களோ இல்ல யாராவது ஒரு சன்னியாசி அவங்கள வந்து பேசுறதோ இல்ல யாரா வேற அன்னைக்கே அந்த ட்ரிப்லயே இனிஷியேஷன் ஃபங்க்ஷன் கூட இருந்துச்சு. ஸோ நாங்க வந்து ஜெயபதாகா ஹோலி கிரேஸ் அவரை பாக்குற சான்ஸ் கிடைச்சிச்சு. ஸோ இது வந்து எனக்கு கூட அது, ஏன்னா நம்மலாம் பிகினிங்னால நம்மளுக்கு அந்த லெவல் தெரியல. அதுல அங்க இனிஷியேட்டட் டிவோட்டிஸ் அப்புறமா பேசறச்சே சொன்னாங்க, ஐயோ நீங்க நேர்ல பாத்திருக்கீங்களா, ரொம்ப லக்கு, அவங்களெல்லாம் பார்க்க சான்ஸே இல்லை அப்படின்னு. அந்த லெவலுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லா வந்து எங்களுக்கு சான்ஸ். ஒரு அங்க வந்து போயிட்டு இதை மிஸ் பண்ணிட்டோன்றதே இல்லை. அண்ட் அந்த கோயில் மாயாப்பூர்ல கூட ஆரஞ்சு பேண்ட்ஸ் எங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணதால நாங்கெல்லாம் ஆரஞ்சு பேண்ட் எடுத்துட்டு நாங்கெல்லாம் அப்படியே அந்த மெயின் கியூல ஃபர்ஸ்ட் டே தான் போனோம். அதுக்கப்புறம் வந்து அந்த சைட் கியூல போயிட்டு நேரா போயிட்டதால எங்களுக்கு வந்து கிரௌட் பிரச்சனை இல்லை, எதுவுமே இல்லை. அவ்வளோ நல்லா ஃபுட் பிரச்சனை இல்லை, கிரௌட் பிரச்சனை இல்லை. அண்ட் ரூம் கூட ஐ வுட் சே டிபிக்கலி 3 to 4 ஸ்டார் அகாமடேஷன் மாதிரி இருந்துச்சு மாயாப்பூர்ல. இங்க எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, பட் எல்லாமே ஏசி ரூம் எல்லாம் எடுத்தது, ஏசி ரூம், பாத்ரூம் ஹீட்டர்ஸ் எல்லாமே வெரி கிளீன் பிளேஸ். ஸோ இது வந்து நான் பர்சனலா ஸ்டே பண்ணதால நான் சொல்றேன். ஸோ இட் வாஸ் அ வெரி கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ். நான் இவ்வளோ இருக்கும் அப்படின்றது நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ டோன்ட் மிஸ், அதுதான் நான் சொல்றேன். எஸ் எஸ், தேங்க் யூ ராதிகா. எனக்கு கூட இவ்வளவு பர்சனலா எதுவும் சொல்லல இன்னைக்கு. she has told so much experience. even I feel that I have missed மாயாப்பூர். அப்பதான் கோவிட்ல இருந்து நான் அப்பதான் I was recovering. so இன்னும் கூட எனக்கு ஹெல்த் வைஸ் I am not settled down. so அதனால பிருந்தாவனத்துக்கு எப்படின்னா போகணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். I don't know what will happen. நீங்க ஆல்ரெடி போயிட்டீங்கல்ல மேம் ஒரு தடவை பிருந்தாவன்? இல்லப்பா, எங்கேயுமே போனதே இல்லை. I hardly visited places to be frank. so I never travel only. so எங்கேயுமே போக மாட்டேன் நான் பேசிக்கலி. அது மேபி I don't know how far I will take it up. at least ஒரு வாட்டினா பிருந்தாவன், ஒரு வாட்டி மாயாப்பூர் போகணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். பவானி will take a call. February end மார்ச்ல எப்படி இருக்குன்னு பார்த்து அப்புறமா பிளான். எஸ், அந்த சமயத்துக்கு ஹெல்த்தும் கொஞ்சம் நல்லா இருந்ததுனாக்கா we will also jump in actually last minute. so இப்போதைக்கு இந்த டிசிஷன்ல என்னால எடுக்க முடியல. so we may also join. so உங்களுக்கு எல்லாருக்குமே பிரபுவோட அசோசியேஷன் கண்டிப்பாக பாத்தீங்கன்னாக்கா you will love it. கண்டிப்பாக அவரு அற்புதமானவர் அவரு. so நீங்க even I am feeling missing this opportunity ன்ட்டு. so நீங்க எல்லாரும் even I think சுகன்யா மாதாஜி கூட she has come, எனக்கு தெரிஞ்சு அவங்களும் வந்தாங்க. நீங்க எல்லாரும் கூட போயிட்டு நீங்க இந்த விருந்தாவன் ஒரு வாட்டினா நம்ம வந்து விருந்தாவனை வந்து தரிசனம் செய்யணும் ஸோ வாழ்க்கையில. அதனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கிட்டு போயிட்டு நீங்க வந்து கண்டிப்பாக சேவிச்சுட்டு வாங்க. ஸோ எல்லாருமே அட்லீஸ்ட் மாயாப்பூர் வாஸ் காஸ்ட்லி இல்லையா ராதிகம்மா? ஆப்ஷன்ஸ் வேர் தேர் மேம். 5000 ல இருந்து இருந்துச்சு till 13000. இங்க வந்து ஒன் பர்టిక్యులர் ஹோட்டல் only பிரபு has booked actually. so I think நல்ல இருக்கிறதுலே பெஸ்ட் தான் பண்ணிருக்கார். அதுவும் சொன்னார் ஒரு டீச்சர்ஸ் மீட்டிங்ல he told me. எல்லாருக்குமே அந்த இதுல வந்து சொல்லியிருந்தார் அவர் வந்து. so he has done very nice hotel booking he has done already. so அதனால he knows that what needs to be given to the devotees and then he wants to give at a optimum price only.
அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காரு அவர் வந்து. இந்த மாதிரி யாத்திரைகள் எல்லாம் நம்மளால வந்து தனித்தனியா போனா கூட நம்மளால வந்து எக்ஸ்பென்சஸ் பேர் பண்ண முடியாது. ஸோ அட்லீஸ்ட் நீங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாம நீங்க எல்லாரும் போய் பகவானை சேவிச்சுட்டு வாங்க. அந்த விரஜ பூமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு நமஸ்காரங்களை செய்துட்டு லாஸ்ட் டேக்கு முன்னாடி டே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த யாத்திரை இருக்கு. எப்படி நம்ம வந்து திருவண்ணாமலை கிரிவலம் செய்வோமோ அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க கோவர்தன மலை பரிக்கிரமாவும் பண்ண போறாங்க. அதனால நீங்க எல்லாருமே போயிட்டு வாங்க. ஃபேமிலியில இருக்கிறவங்களை கூட நீங்க அழைச்சிட்டு போகலாம். ஆனா செப்பரேட் டிக்கெட்ஸ் நீங்க என்ரோல்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா செப்பரேட்டா பண்ணணும். அவங்களுக்கு உங்க சார்பில் நீங்களே பண்ணலாம். டெய்லி மங்களாரத்தி பாத்தீங்கன்னாக்கா அதாவது 4:10 இருந்து பாத்தீங்கன்னாக்கா 5:30 வரைக்குமே வந்து மங்களாரத்தி எங்கன்னாக்கா இஸ்கான் கிருஷ்ண பல்ராம் டெம்பிள் விருந்தாவனம். இந்த ப்ரோக்ராம் டெய்லி ப்ரோக்ராம் ஆஃப் ஆல் இந்த ஈவினிங்ஸ் அதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய ஷெட்யூல்ல வச்சிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நிமிஷம் ஐ வில் புட் இட். நெக்ஸ்ட் விருந்தாவன் யாத்ரா டே 1 என்ன பண்ண போறீங்க அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க. லீலா கலியா காட் இந்த இடத்துக்கு போக போறீங்க. அதுக்கப்புறம் ராதா ராமன் ஜி டெம்பிள், ஸோ ராதாராமன் டெம்பிளுக்கு போறீங்க. ராதாஷ்யம் சுந்தர் அந்த டெம்பிளுக்கு போக போறீங்க. ஸோ இதெல்லாமே ஆல்ரெடி பிளான் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் ஷெட்யூல்ன்றதையும் கொடுத்தாச்சு. ஸோ இந்த ஸ்தலங்களுக்கு எல்லாமே தாகூர் ஸ்ரீ ராதா தாமோதர் தேவ்ஜி மகாராஜ் அந்த இடத்துக்கும், அதுக்கப்புறம் நிதிவன் அந்த இடத்துக்கு, இந்த வனத்திலையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துக்கும் நீங்க செல்ல போகின்றீர்கள். இத்தனை ஸ்தலங்களை வந்து ஒரு நாளைக்கு யாத்திரை. ஃபர்ஸ்ட் டே இதுதான் நீங்க பார்க்க போறீங்க. 2வது நாள் யாத்திரை பாத்தீங்கன்னாக்கா ஏதாவது பாத்தீங்கன்னா ஸ்ரீ பர்ஷனா தாம் ராதாராணி டெம்பிள் பர்ஷனா அந்த இடத்துல இருக்கக்கூடிய ராதாராணி டெம்பிளுக்கு போறோம். அடுத்து தெய்ரா கதம்பா பிரஜ் அதாவது அந்த இடத்துல இருக்கக்கூடிய டிடிஸை போயிட்டு நமஸ்காரம் சேவிச்சுட்டு விருந்தா குண்ட் அப்படிங்கிற இடத்துக்கும் போக போறீங்க. அதுக்கப்புறம் நந்தகான் அந்த இடத்துக்கும் வந்து போக போறீங்க. ஸோ இது வந்து டே 2. ஸோ நெக்ஸ்ட் டே 3ல பாத்தீங்கன்னாக்கா எத்தனை ஸ்தலங்கள்? 4 1 2 3 4 5 ஸ்தலங்களுக்கு போக போறீங்க. ஸோ ஸ்ரீ கிருஷ்ண ஜன்மபூமி டெம்பிள் மதுராக்கு போக போறீங்க நீங்க டே 3ல. அதுக்கப்புறம் ஸ்ரீ ராதாராணி ஜன்மஸ்தன் ராவல் தாம் இந்த இடத்துக்கு போக போறீங்க. ஸோ இந்த ஸ்தலங்களுடைய பெயர்கள் இங்க எனக்கு சரியா கிளியரா தெரியல. ஸோ இந்த இடங்களுக்கு நீங்க செல்ல போகின்றீர்கள். 4வது நாள் யாத்திரை பாத்தீங்கன்னாக்கா ஸோ மதுரா டெம்பிள் மேம். ஓகே, மதுரா டெம்பிள். ஸோ இது மதுரா வந்து கிருஷ்ணர் பிறந்த இடம். ஆமா, கிருஷ்ணர் பிறந்த இடம், கரெக்ட். அதுக்கப்புறம் மறுபடியும் அங்க வந்து கம்சனை வதைத்து அங்கேதான் அவருடைய ஆட்சியும் இருந்தது இல்லையா? சோ வதைத்த மாதாஜி ராதாராணி பிறந்த இடம் பர்சானா. ஓகே, பர்சானா கரெக்ட். பட் இவங்க கூட்டிட்டு போறது வந்து மதுரா. அங்க வந்து பர்சானா கூட போறாங்க அதிகமா. ஓகே they are going for பர்சானா. அது டே 2ல இருக்கு. கோவர்தன பரிக்கிரமம் பாத்தீங்கன்னாக்கா இந்த சுற்றி கிரிவலம் மாதிரி சுத்திட்டு வர போறோம். இந்த கோவர்தன மலை இது பரிக்கிரமா செய்ய போறோம். ஸோ இது ஐ திங்க் எப்பயோ முன்னாடி பண்ணதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பரிக்கிரமா வந்து இங்க போட்டிருக்காங்க. ஸோ இந்த பரிக்கிரமத்துக்கு வந்து ஐ திங்க் எவ்வளவு 20 கிலோமீட்டர்ஸ் அதிகமா இது இந்த சுற்றி வர்றது. I'm not sure ma'am. I think around that about 18-20 14 kilometers ma'am. 14 okay 14 I think அப்படினா கிரிவலம் மாதிரி தான். உங்களுக்கு என்ன அவ்வளவு one time 14 இல்ல போயிட்டு வரது 14 ஆங்க? இல்ல ஒரு தடவை ஒரு சுத்து வந்து 14 kilometers. Once I have okay, நீங்க போய் வந்தீங்களா? Okay, with my husband. Okay. ஷாம் குண்ட் இப்போ வந்து அடுத்த நாள் பாத்தீங்கன்னாக்கா ராதா குண்டு போகணும். ராதா குண்ட், ஷாம் குண்ட், குஷும் சரோவர், நரசிம்மா டெம்பிள், பஞ்சரி. ஸோ இந்த இடங்களுக்கெல்லாம் நீங்க வந்து போயிட்டு சேவிச்சுட்டு வர போறீங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா விருந்தாவன யாத்திரா அரைவல் டேட் பாத்தீங்கன்னாக்கா 21 மார்ச். அதுக்கப்புறம் டிபார்ச்சர் டேட் அங்கிருந்து கிளம்புறது வந்து 26 மார்ச்ல இருந்து கிளம்புறோம். நீங்க 26ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய டிக்கெட்ஸ் வந்து நீங்க அதுக்கேற்றவாறு பொதுவா நீங்க வந்து மத்தியானத்துக்கு மேல வச்சுக்கோங்க டிக்கெட்ஸ். காலையில வந்து அங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு தான் கிளம்புவாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க எங்க வந்து காமன் பிளேஸ் இறக்குவாங்களோ அங்கிருந்து உங்களுடைய பர்சனல் இதுலதான் நீங்க போக வேண்டியிருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கேற்றவாறு அரேஞ்ச்மெண்ட்ஸ். ஸோ இட் வில் காஸ்ட் 5,000 per person which includes ஃபுட், போர்டிங் அண்ட் லாட்ஜிங் எல்லாமே. ஓகேவா? அங்க போய் சேர்ந்த பிறகு அங்க என்ன சுத்தமோ அது எல்லாமே அதுக்கு இன்க்ளூசிவ். To and fro from Vrindhavan tram will have to be bear by the individual.
அதாவது பாத்தீங்கன்னா விருந்தாவனம் வரைக்கும் வர்றது வந்து உங்களுடைய எக்ஸ்பென்ஸ். அங்கிருந்து சுத்தி பாக்குறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களோடது. ரிஜிஸ்ட்ரேஷன் ஹஸ் டு பி டன் செப்பரேட்லி ஃபார் ஈச் மெம்பர்ஸ் இன் கேஸ் யூ ஆர் புக்கிங் இன் எ குரூப். இஃப் ஆர் புக்கிங், அதாவது வயதானவங்களா இருந்தா அவங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ஸ் கண்டிப்பா தேவை. ஸோ ஏஜ்டு பீப்புள் யாராவது ஒரு 60 இயர்ஸ் 55 பிளஸ் 60 இயர்ஸ்க்கு மேல போறவங்கனாக்கா அவங்க வீட்டுல ஒரு யங் மெம்பரை கூட நான் வந்து இல்லைன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த மாதிரி கூட நீங்க வந்து ஒன்றாக சேர்ந்து கொண்டு போகலாம். ஸோ அதுக்காக அவங்க 2 பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா யூ ஹேவ் டு ரெஜிஸ்டர் செப்பரேட்லி. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். There is an option to add comments or any special request in case you are traveling along with your friends. கமெண்ட்ஸ் போட்டுருணும் உங்களுடைய ஆப்ஷன். தெர் இஸ் ஆப்ஷன் டு ஆட் கமெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது நீங்க ஸ்பெஷல் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு சம் ஹெல்த் இஷ்யூ இருக்கலாம், அதாவது ஏதாவது உங்களுக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படும், இந்த மாதிரி எனக்கு ஒரு சப்போர்ட் தேவை அப்படிங்கறத வந்து நீங்க ஸ்பெஷல் ரிக்வெஸ்ட் வைல் டிராவலிங் ஏதாவது இருந்தா நீங்க வந்து அங்க போடலாம், அங்கே லோக்கல்ல. ஸோ அதை வந்து ஆப்ஷன் இருக்கு, அந்த கமெண்ட்ஸ்ல நீங்க போயிட்டு நீங்க வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதுதான். சொல்லுங்க மாதாஜி. இந்த இதுல கோகுலம் இல்லையா மேடம்? இருக்குங்க. நம்ம மாயாப்பூர் போறோம், மாயாப்பூரே வருது, சாரி மதுரா போறோம் இல்லையா, மதுரா அதெல்லாம் கவர் பண்ணிடுவாங்க. இன்ஃபேக்ட் மதுரால ஒரு கோயில் கூட இருக்கு. ஆமா மேடம், மதுரால மகாராஜ் எல்லாத்தையுமே கவர் பண்ணுவாங்க மேடம், கண்டிப்பா கவர் பண்ணுவாங்க. அந்த கோகுலத்துலதான் வந்து கிருஷ்ணனும் ராதையும் சேர்ந்த அந்த விளையாட்டுக்கள்லாம் இப்போ நம்மளையும் விளையாட சொல்லுவாங்க மேடம். அப்படி எல்லாம் ஓகே, யாரா இருந்தாலும் விளையாடலாம், அவங்க இஷ்டத்துக்கு ஃப்ரெண்ட்ஸோட ஹஸ்பண்டோட ஒய்ஃபோட. ரொம்ப நல்லா இருக்கும் அந்த இடம். ஓகே, ஆல்ரெடி 36 பேர் விருந்தாவனுக்கு புக் பண்ணிருக்காங்க ஆல்ரெடி. டோட்டலி 400, மேக்ஸிமம் 400 வச்சிருக்காரு பிரபு. புக்கிங் வந்து 400. ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க பேமெண்ட் பாத்தீங்கன்னாக்கா ஸ்டாண்டர்டா ஒருத்தருக்கு வந்து இதுதான் லிங்க். அந்த லிங்கையும் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்ல போட்டுறோம் நாங்க. டைரக்டா யாருமே வந்து காசு யார் கையிலும் கொடுக்கறது கிடையாது. ஸோ நீங்க என்ன பண்ணணும்னாக்கா இங்க டைரக்டா நீங்க வந்து உங்களுடைய பெயர், இமெயில் ஐடி, போன் நம்பர், உங்களுடைய முகவரி, பின்கோட், அரைவல் நீங்க எப்போ வந்து சேருவீங்க, டிக்கெட்ஸ் புக் பண்ணிக்கோங்க. டிபார்ச்சர் வந்து அரைவல் வந்து 21st வருவீங்களா, சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா 20th நைட் வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதை நீங்க வந்து கரெக்டா வந்து புக், ட்ரெயின் டிக்கெட் புக் பண்றவங்க, சில பேர் ட்ரெயின்ல போகும்போது முன்னா நைட்டு போய் சேரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் அந்த டேட் கரெக்டா போடுங்க. அதே மாதிரி டிபார்ச்சர், அதுக்கப்புறம் எனி ஸ்பெஷல் ரிக்வெஸ்ட் ஏதாவது இருந்தா நீங்க மென்ஷன் பண்ணணும்னாக்கா நீங்க அதையும் இங்க மென்ஷன் பண்ணிட்டு, ஸோ இங்க வந்து நீங்க இந்த கிளிக் பண்ணுங்க, பே நவ் பர் பர்சன், அந்த இது ஆப்ஷன் வரும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நானே வந்து என்னுடைய இது டம்மியா ஒன்று கொடுக்குறேன் நான். ஸோ தட் அட்லீஸ்ட் இட் வில் கோ ஃபார் அரைவல் 23/2022. அதுக்கப்புறம் வந்து டிபார்ச்சர் வந்து 26.3.2022. நோ ஸ்பெஷல் ரிக்வெஸ்ட் ஐ எம் கிவிங். ஸோ பர் பர்சன் அப்படின்ட்டு நான் இங்க வந்து ஐ திங்க் என்னே போட்டுறேன் நான். ஸோ கொடுத்துட்டு இங்க போனோம்னாக்கா நம்ம வந்து உங்களுடைய டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டுல நீங்க பேமெண்ட் பண்ணலாம். இல்லைன்னா ஜிபே இருந்தா ஜிபே பண்ணிக்கோங்க, இல்லைனாக்கா பேடிஎம் இருந்தா பே பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி போயிட்டு இதை கிளிக் பண்ணீங்கன்னாக்கா பே என்ற ஆப்ஷன் வரும். ஸோ இந்த பே என்ற ஆப்ஷனுக்கு போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் வந்து இட் வில் கோ டு த பேமெண்ட் மோட். ஓகேங்களா? ஸோ இது சிம்பிள் ப்ராசஸ். நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈஸியா நீங்க வந்து எடுத்துட்டு போய் பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? இதுல இது ஃபில் பண்றதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? இல்ல மாதாஜி, எதுவும் டவுட் இல்லல்ல? இல்ல மாதாஜி. நீங்க வந்து தயவு செஞ்சு எல்லாருமே வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாம போயிட்டு வாங்க. ஒருவேளை பகவான் என்னையும் ராதிகாவையும் வரவேற்கிறார் என்றா 2 பேருமே வந்துருவோம் நாங்க. ஸோ வி ஆர் வெயிட்டிங் ஃபார் டில் அதுக்குள்ள கொஞ்சம் இந்த ரெக்கவரி எல்லாம் நல்லா ஆயிட்டோம்னாக்கா வி வில் பி கமிங் பேக். ஸோ பை February எண்டுக்குள்ள எங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் எனர்ஜி லெவல் வந்ததுன்னா வி வில் ட்ரை அவுட் ஆக்சுவலி. மேடம் நீங்க மாதாஜி மேடம் கண்டிப்பா. ஆரம்பிச்சோம் மாதாஜி. சொல்லுங்க பிரபு. மாதாஜி, நான் ஆக்சுவலி வந்து நீங்க வந்தா நல்லா இருக்கும். நான் ஆக்சுவலி ஒரு சாண்ட் எக்ஸ்ட்ரா பண்றேன் மாதாஜி உங்களுக்கு. தேங்க்யூ.